வாங்கங்க இந்த தீபாவளிக்கு வீட்டில் இருக்கிற ரவையை மட்டும் வச்சு எந்த மெனக்கடும் இல்லாமல் சுவையாக ஒரு லட்டு வந்து ரவா லட்டு எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட வந்து ரொம்ப சுலபமாக வந்து இந்த பலகாரம் வந்து செஞ்சிடலாம். மற்ற லட்டுக்கு செய்கிறதுக்கு நம்ம கம்பி பதம் எல்லாமே பார்ப்போம். அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப சுலபமாக எப்படி ரவா லட்டு பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு ரவை வந்து கொஞ்சம் நல்ல சின்ன ரவையை வந்து எடுத்துக்கோங்க. நான் பாம்பே ரவை தான் எடுத்திருக்கேன். அது சிறுசாக தான் இருக்கும். உங்களுக்கு ரவையோட சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா மிக்ஸி ஜாரில் ஒரு சுத்து கூட சுத்த விட்டுக்கோங்க. 2 டம்ளர் அளவுக்கு 1.5 to 1.25 டம்ளர் அளவுக்கு சீனி எடுத்துக்கோங்க. சீனியை ஃபஸ்ட்டே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு மையாக வந்து திரிச்சிட்டு வந்துக்கோங்க. அடுத்து ஒரு 2 சில் போல் தேங்காய் எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் முத்தின தேங்காய் இருந்தனால அந்த பின்னாடி இருக்கிறத வந்து எடுத்துட்டு இதை மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுத்த விட்டுக்கலாம். மைய நரங்க இருக்கணும் தேங்காய். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு வடைச்சட்டி காயவும் 1 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நமக்கு நல்லா உருகி வரவும் முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பாதாம் பிஸ்தா என்ன இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யிலேயே கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கலாம். அது நல்லா வந்து புஷ்ஷுன்னு வர வதக்கிட்டு அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ப்ரௌன் கலர் உலர் திராட்சை இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதே நெய்யோட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நமக்கு நல்லா உருகி வரவும் நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்கோம்ல 2 டம்ளர் அளவுக்கு ரவை அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரவையில வந்து எல்லா இடத்துலையும் நெய் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு வாசத்துக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நமக்கு நல்லா ரவை வந்து உதிரியா நல்லா வாசம் வர வந்து வறுக்கணும். நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு கருகாம மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க நமக்கு ரவை வந்து நல்லா உதிரியா வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சிருக்கோம்ல தேங்காய் அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை சேர்த்ததுக்கு அப்புறம் இன்னுமே வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கணும். ஏன்னா தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற வரை வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேங்காவும் நல்லா உதிரியா ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரவையோட அதே சூட்லயே நம்ம இங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல சுகர் பவுடர் அதை சேர்த்துக்கலாம். நம்ம இங்க வறுத்து வச்சிருக்கிற முந்திரி கருப்பு திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு தடவை வந்து கலந்து விடுங்க. இதே சூட்லயே கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வாட்டப்படுற பாத்திரத்துக்கு வந்து மாத்தி வச்சுக்கலாம். நம்ம அந்த சுகர் பவுடர் வந்து நமக்கு ரவையில எல்லா இடத்துலயும் படுற மாதிரி ஒண்ணு போல வந்து நல்லா கலந்து விடணும். சில பேருக்கு ரவையோட சூட்டுக்கு வந்து சுகர் வந்து நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா கொஞ்சம் கொலன்னு வர ஆரம்பிச்சிரும். ஆனா எனக்கு வந்து ஒரு உதிரியா தான் இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி உதிரியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமா வந்து பால் எடுத்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பால் வந்து நமக்கு நல்லா சூடா இருக்கணும். இப்போ இந்த சூடான பாலை கொஞ்சமா வந்து இதுல சேர்த்துக்கோங்க. நீங்க சூடா சேர்த்தா தான் வந்து உங்களுக்கு சீனி வந்து இலக்கம் கொடுத்து வரும். அதனாலதான் இப்போ நம்ம நல்லா வந்து கிளறணும் அப்படின்னாவே நம்மளுக்கு அந்த சீனி எல்லாமே வந்து நல்லா வந்து உருகி வந்துடும். பாருங்க, இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவமா இருக்கும். பால் சேர்க்கும் போது மட்டும் கவனமா ரொம்ப வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, எந்த ரிஸ்க்குமே இல்லாம சூப்பரான சுவையான ரவா லட்டு வந்து செஞ்சிடலாம் எல்லாருமே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ரவினா சமையலை ஃபாலோ பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.